ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக்கனி சேனல். குக் வித் கோமாளியில் ஸ்ருஷ்டி வந்துட்டு சென்னா தர்கரி அப்படின்னு ஒரு டிஷ் பண்ணியிருந்தாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர் பன்னீர் கோஃப்தா கறி மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒடிசாவில் ரொம்பவே ஃபேமஸான டிஷ். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட 10 முந்திரி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு மல்லித்தலையில் இருக்க தண்டு மட்டும் எடுத்துக்கிறேன். இலையெல்லாம் சேர்க்க தேவையில்லை. வாசனைக்காக இந்த தண்டை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் இந்த பேனை வச்சுட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் போல் மூடி போட்டு குக் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா அந்த தண்ணிலாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி எல்லாமே வத்துற அளவுக்கு நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகிடுச்சு. இது ஆறட்டும். இதுக்குள்ளே நம்ம பன்னீர் கோஃப்தாக்கு ரெடி பண்ணிடலாம். 200 கிராம் பன்னீரை துருவி எடுத்திருக்கேன். இது கூடவே பச்சை மிளகாவும் மல்லியும் இடித்து போட்டிருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது டக்குன்னு ஈஸியாக பைண்ட் ஆகிடும், மைதாவும் பன்னீரும் சேர்ந்து. இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி இதை பிசைஞ்சிட்டு இதிலேருந்து நம்ம எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பால்ஸ் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இன்றைக்கி 200 கிராம் பன்னீருக்கு 7 பால்ஸ் வந்துருந்துச்சு. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பன்னீர் கோஃப்தா பால்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா 2 சைடுமே ப்ரௌன் கலரில் பொன்னிறமாக வர மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே எல்லா சைடும் குக் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இதை எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், பன்னீர் கோஃப்தாக்கு வந்து பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போது வேக வச்சு வச்சுருந்த வெங்காயமே ஆறிடுச்சு. இதை வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பெரிய சைஸ் 2 தக்காளி எடுத்து நான் அதையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக சீரகம், ஒரு பிரியாணி இலை, 1/2 அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம தாளிக்க வச்சுருந்த பட்டை மசாலா ஐட்டம்ஸ் போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா அந்த எண்ணெயில் இந்த வெங்காய பேஸ்ட் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் போல் இதை வதக்கி விட்டுட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சியும் பூண்டு வெங்காயம் வேக வைக்கிறப்பயே ஆட் பண்ணாலும் சரி, இல்லைனா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது இதோட பச்சை வாசனை எல்லாமே போகிற வர வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்துட்டு நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். நான் 1/2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து சேர்க்குறேன். பால் சேர்க்குறப்போ இந்த டிஷ் வந்து நல்லா க்ரீமியாக வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். பாலில் மிக்ஸ் ஆகிட்டு இதை நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிரேவி வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ நீங்கள் இன்னும் தண்ணி வேணாலும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் குக் பண்ண போகிறேன். 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், ஓப்பன் பண்ணுறப்போ நல்லா நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்துட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இலைகளை தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு வந்ததும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கிரேவி வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா லாஸ்ட்டாக இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால்ஸை போட்டுட்டு இதை நம்ம இறக்கிடலாம். இந்த பன்னீர் பால்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருக்கக்கூடாது, இல்லைனா அது உடஞ்சிரும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான சென்னா தர்கரி டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக் வித் கோமாளி ரெசிபிஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட குக்கனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.